Hey guys, welcome back to my YouTube channel. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து ஒரு மைக் வந்து வாங்கி ஸோ அதை டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் போட்டிருப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோ தான். ஆக்சுவலாக நம்ம வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஒரு பிகினராக நம்ம வந்து ஒரு மைக் வந்து வாங்கலாம்னு சொல்லி பிளான் இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு மைக் வாங்கியாச்சு. எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ திஸ் இஸ் த பட்ஜெட் மைக். ஸோ இட்ஸ் காஸ்ட் அரௌண்ட் ஃப்ரம் ஓகே, நான் இதை வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன் பிகாஸ் வீடியோஸ் வந்து ஒரு க்யூரியாசிட்டியாக இருக்காது. ஓகே, ஸோ நான் வந்து மைக் வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து ஸ்பான்சர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஒன் ஆஃப் மை ஃப்ரெண்ட். அவனோட நேம் வந்து விஜய். ஸோ ஹீ இஸ் த ஒன்லி பர்சன் சப்போர்ட்டிங் மீ டு எவ்ரி டைம். ஸோ அவங்க வந்து ஒரு மைக் வந்து வாங்கி கொடுத்துருக்குறேன். இது ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். ஸோ இதோட நேம் பார்த்தீங்கன்னா Grenaro J13. ஓகே, இதோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Grenaro J13. ஸோ இது வந்து பிகினர்ஸ்க்கான மைக் தான். ஸோ லெட்ஸ் சி, நம்ம இப்போ வந்து ஒரு குயிக்காக ஒரு சின்ன அன்பாக்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் வி ஆர் ரிவ்யூவிங் த ப்ராடக்ட் ஆக்சுவல். ஸோ லெட்ஸ் சி. ஸோ ஒரு நிமிஷம். ஸோ ஆக்சுவலாக இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த Grenaro J13. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லியான மைக் தான். இது வந்து 2 ரிசீவர் அண்ட் 1 டிரான்ஸ்மிட்டர். தப்பு ஏன்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே வாட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? 2 டிரான்ஸ்மிட்டர் 1 ரிசீவர் இருக்குது இதில். இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு காம்போ தான். ஸோ வாங்க நம்ம வந்து இதை அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ஸோ திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் வி ஆர் ஓப்பனிங் த அன்பாக்சிங் வீடியோ. ஸோ லெட்ஸ் சி இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா Grenaro J13யோட ஃப்ரண்ட் வியூ வந்து இதுதான் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆக்சுவலாக போட்டிருக்காங்க. 2 டிரான்ஸ்மிட்டர் 1 ரிசீவர். ஓகே, ஸோ இதை நம்ம இன்னைக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது மெயின் பேக்கேஜிங் Grenaro வந்து கவரிங் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து மைக் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா யூசர் கைட் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே படிக்கிறதுக்காக எந்த மாதிரி செட்டப் பண்ணணும் அப்படிங்கிறத மேனுவலாகவே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து என்னென்னா Grenaroவோட வாரண்டி கார்டு ஆக்சுவலாக. ஸோ இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த Grenaro மைக் வந்து 1 இயர் வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வாங்கின ஒரு வித்தின் 13 டேஸ்லேயே வந்து நம்ம இதை வந்து ஸ்கேன் பண்ணி அந்த வெப்சைட்டில் செக் பண்ணி நம்ம வந்து இதை ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து 1 இயர் வாரண்ட்டி வந்து கிளைம் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் இதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணதுக்கப்புறமா 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு வாரண்ட்டி இருக்குது. இஃப் யூ ஹேட் சம் எனி அதர் டிஃபெக்ஷன் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக இந்த வாரண்ட்டி கார்டு. ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் ஆக்சுவலாக. பிகாஸ் நம்ம வந்து இது வந்து ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டுங்கிறதுனால நமக்கு வந்து வாரண்ட்டி கண்டிப்பாக தேவை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு சின்ன மினிமலான ஒரு பேக்கேஜிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன இருக்குன்னா இது வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு கேபிள் வந்து இருக்குது ஆக்சுவலாக. இதில் வந்து ஒரு லைட்னிங் கேபிள் இருக்குது. ஸோ இதில் வந்து 2 USB இருக்குது. ஆக்சுவலாக இந்த Grenaro J13 வந்து USB டைப் மாடல் தான். ஸோ இந்த 2 எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா இஃப் இன்கேஸ் நம்மளோட அந்த பேக்கப் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து டிஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக சார்ஜ் பண்ண முடியாது நம்மளோட மைக்கு. ஸோ இந்த USB-Cயை யூஸ் பண்ணி நம்ம 2 டிரான்ஸ்மிட்டருக்கும் வந்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இதில் வந்து 2 USB கொடுத்துருக்காங்க, C கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம இது தேவையில்லை. மேபி அதோட பேட்டரி பேக்கப் வந்து ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னா ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து இது யூஸ் பண்ணுற மாதிரி சான்சஸ் இருக்கும். ஸோ அப்போ இது நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு லைட்னிங் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. போத் நம்ம வந்து ஆண்ட்ராய்டு அண்ட் iOS ரெண்டுலேயுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய ஃபோன் வந்து ஐஃபோனுங்கிறதுனால ஸோ இதுக்கு வந்து கம்பல்சரி நமக்கு இந்த சிப் வந்து தேவை. ஸோ இது வந்து ஒரு லைட்னிங் பாயிண்ட். ஸோ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து மைக்கை கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா மைக் டெக்ஸ்டிங் பண்ணி நம்மளோட சவுண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம கேட்போம். இப்போ பிகாஸ் நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து நார்மல் ஐஃபோனில் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதோட வாய்ஸும் நான் என் மைக்கு கனெக்ட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய வாய்ஸ் எந்த மாதிரி இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணோம். இதுதான் அதோட கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா 2 டிரான்ஸ்மிட்டர் இருக்குது, ஒரு ரிசீவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ரிசீவர். இது வந்து நம்ம ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணோம். இது வந்து C டைப் கேபிள் ஆக்சுவலாக. ஸோ C டைப் பின் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து ஒரு C டைப்க்கான சார்ஜிங் அடாப்டர் இருக்குது. இஃப் இன்கேஸ் நம்மளோட மொபைல் வந்து பேட்டரி லோவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக இதில் வந்து கனெக்ட் பண்ண முடியாது. பிகாஸ் நம்ம இது ஆல்ரெடி இந்த C டைப் கேபிள் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இதில் வந்து ஒரு சி டைப் எஜெக்ஷன் கொடுத்துருக்கிறதுனால வயல் நம்ம ஃபோன் வந்து ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளால் சார்ஜ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக இந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2 டிரான்ஸ்மிட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலி நம்ம இப்போ சிங்கிள் பர்சனாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் நமக்கு வந்து ஒரு ரிசீவர் இருந்தால் போதும், டிரான்ஸ்மிட்டர் இருந்தால் போதும். ஸோ 2 இது கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஆக்சுவலாக அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, திஸ் இஸ் Grenaro அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி. ஸோ அதில் ஒரு சின்ன மைக் எஜெக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு பவர் ஆன் அண்ட் தென் பவர் ஆஃப் பட்டன் இருக்குது. அப்புறம் இதில் வந்து சி டைப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எதுக்காக சி டைப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஃப் இன்கேஸ் நம்மளோட பேட்ரி வந்து பேக்கப் டெட் ஆகிடுச்சு, இல்லைனா ஏதாவது டிஃபால்ட்டாக ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னா இதில் ஒரு மினிமலான ஒரு பேட்ரி பேக்கப் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சார்ஜ் பண்ணி நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைமில் நமக்கு அந்த USB-C கேபிள் வந்து யூசேஜாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் தேவையில்லை, பட் 1 இயர் வாரண்ட்டி இருக்குது. நம்ம அதுக்குள்ளே ஏதாச்சும் டிஃபெக்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து 2 Grenaro மைக் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பர்சன் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 2 மைக் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து இப்போ ஒரு மைக் இருந்தாலே போதும். ஸோ இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி இதில் எந்த மாதிரி வாய்ஸ் கிளியர் அவுட் இருக்குதுன்றது நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆக்சுவலி இதில் வந்து வாய்ஸ் கேன்சலேஷன், நாய்ஸ் கேன்சலேஷனும் இருக்குது. ஸோ we have to go and then check if it is really working or not. So we have to rearrange the Grenaro mic and then we have to check. Let's see எந்த மாதிரி ஒர்க் ஆகுது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெஸ்டிங் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ப்ரைமரி மைக்காக நான் ஒரு இது மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ Grenaro மைக்கை ஃபஸ்ட் நம்ம வந்து இன்ஜெக்ட் பண்ணிடுவோம். ஸோ அதை வந்து கனெக்ட் பண்ணு. இதில் வந்து ஷோ ஆகுதுதா ஒரு மாதிரி க்ரீன் கலர் லைட்டு. ஸோ இப்போ வந்து இது கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். People are distracting our videos while recording the videos, right? Comedy. ஓகே, ஸோ இப்போ என்னோடய வாய்ஸ் வந்து கிளியராக கேட்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் மாடு மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் we are trying to using that mic na. Let's see how it is come the output. பிகாஸ் எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது எந்த மாதிரி என்னோடய வாய்ஸ் வந்து இந்த ரெக்கார்டிங்கில் வந்து கேட்குது அப்படின்ட்டு. ஸோ ஐ நீட் டு செக் ஃபர்ஸ்ட் அண்ட் தென் ஐ ஹாவ் டு கிளியர். அண்ட் தென் இதில் வந்து டைம் டிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து 30 மீட்டர்ஸ் 50 மீட்டர்ஸ் ரேஞ்சில் வந்து நமக்கு வந்து கவர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெட்ஸ் சி, இது வந்து ஸ்பேஸ் வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். மைக் செக். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்டன்ஸ் வந்து நான் ரொம்ப தூரமாக போகிறேன். ஸோ எவ்வளோ வரைக்கும் என்னோடய மைக் வந்து கவர் ஆகுது, எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து வீடியோஸில் வந்து கவர் ஆகுது இந்த ரெக்கார்டு அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். ஐ டோன்ட் நோ, திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் we are using this mic. ஸோ ரொம்ப கொஞ்சம் ஆக்வர்டாக தான் இருக்குது எனக்கு எல்லோரும். ப்ளஸ் இன்னும் என்னென்னா என்னோடய கையில் வந்து ஒரு சின்ன அடிபட்டிருக்கு, அதனால தான் என்னோடய கை யூஸ் பண்ண முடியும். வாட் போகணுமா? சரி பார்த்து. ஐயோ, எங்கே பார்த்தாலும் ரொம்ப கப்புள்ஸாகவே இருக்காங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது, வேறு ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ என்ன நான் பேசுகிறது கேட்குதான்னு எனக்கு தெரியல. கேட்குதா என்னோடய மைக்? என்னோடய வாய்ஸ் கிளியராக கேட்குதான்னு எனக்கு தெரியல. ஸோ பார்க்குற உங்களுக்கு தான் தெரியும் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஐ திங்க் திஸ் டிஸ்டன்ஸ் இஸ் எனஃப் ஃபார் அஸ். பிகாஸ் யாருமே இந்த மாதிரி நம்ம வந்து லாங்காக யாருமே வீடியோ எடுக்க போகிறது இல்லை. மேபி ஒரு 13 feet 16 feet அந்த மாதிரி எடுப்பாங்க. ஸோ திஸ் இஸ் எனஃப் ஃபார் அஸ் என்னை பொறுத்த வரைக்கும். மேபி என்னோடய வாய்ஸ் வந்து கேட்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஓகே, லெட்ஸ் சி. இது வரைக்கும் போட்டு அங்கே என்னோடய ஃப்ரெண்டு வந்து அங்கே இருக்கான். அண்ட் ஒன் மோர் திங், தேர் இஸ் ஒன் மோர் ஸ்பெஷல் இஸ் தேர். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. ஸோ வி ஆர் கோயிங் டு செக் த நெக்ஸ்ட் ஸ்டெப். ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன் எந்த மாதிரி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். வி ஹேவ் 3 ஆப்ஷன் மோட்ஸ் ஆக்சுவலி. அண்ட் தென் ஃபர்ஸ்ட் level 1 and then level 2 and then level 3. We need to check first, then only we have to know about that noise cancellation. எனக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது எந்த மாதிரி நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத. ஸோ காய்ஸ், இப்போ தான் நான் வந்து வீடியோஸோட அவுட்புட் பார்த்தேன். ஸோ வாய்ஸ் வந்து ரொம்பவே கிளியராக இருக்குது. ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் டெஸ்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு அது எப்படி பண்ணணும்னு தெரியல, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். பட் அதில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க யூசர் கைடில் வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா level 1. ஸோ அது வந்து ஒரு செட் ஆஃப் ரேஞ்ச் வந்து நாய்ஸ் கேன்சல் பண்ணி கொடுக்கும் நமக்கு. ஸோ நெக்ஸ்ட் level 2ல் வந்து ஒரு 50% கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் தேர்ட் level 3ல் வந்து
நமக்கு ஃபுல்லாகவே நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிகாஸ் நான் இப்போ இருக்கிற பிளேஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே டிராஃபிக் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போவுமே கேட்கும் எப்படியும். ஸோ நம்ம வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் யூஸ் பண்ணி நம்மளோட வாய்ஸ் வந்து எப்படி கிளியராக கேட்குது, நம்மளோட வாய்ஸை மட்டும் கேப்சர் பண்ணுதா இல்லைனா சரௌண்டிங்கில் இருக்கிறதுமே கேப்சர் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, லெட்ஸ் சி, நம்ம வந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு டெஸ்டிங் என்னன்ட்டு. ஸோ காய்ஸ், நான் இப்போ வந்து என்னோடய மைக்கை இந்த மாதிரி ஒரு பிளேஸில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபிட் பண்ணதுக்கப்புறம் ஓகே, ஒரு ஃப்ரண்ட் ஃபேஸிங் வீடியோவில் எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃப்ரண்ட் ஃபேஸிங் வீடியோ நான் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம போகிற என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் அந்த மாதிரி சவுண்ட்ஸ் இருக்க இடத்துல தான், நாய்ஸ் இருக்க இடத்துல தான் நம்மளோட டெஸ்டிங் வந்து செக் பண்ண முடியும். ஸோ அந்த செக்கிங் வந்து நான் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தேங்க்ஸ் சொல்லணும்னு ஒரு ஆசை. பிகாஸ் திஸ் த ஃபர்ஸ்ட் டைம் ஐ எம் ட்ரைங் தட் வயர்லெஸ் மைக், ரைட்? ஸோ என்னோடய ஃப்ரெண்டு தான் இதை வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணது. ஸோ அவன் நேம் வந்து விஜி. ஆக்சுவலாக அவனும் ஒரு ட்ரைனர் அண்ட் தென் ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான் முன்னாடி. பட் இன்னும் யாருமே இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண மாட்டாங்க தானே. ஸோ அவன் வந்து எனக்கு இந்த யூடியூப்காக அவன் எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணான் இந்த மைக்கை. ஸோ தேங்க்ஸ் விஜி. ஓகே, இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் கூட நாங்கள் வந்திருந்தோம். ஸோ லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோஸ் கூட கப்பன் பார்க்கரில் எடுத்த வீடியோஸ் தான். ஸோ அந்த வீடியோஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோஸும் பார்த்தேன். பேக்ரவுண்ட் நல்லா இருக்குல்ல. ஆக்சுவலாக இங்கே வந்து ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு என்னன்னு தெரியல. பட் கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, அடுத்து நம்ம டெஸ்டிங் வந்து இப்போ வெளியே போகலாம். ஸோ பின்னாடி தெரியுதா எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் போகுது அப்படின்னு. ஸோ அங்கே போய் நம்ம வந்து டெஸ்டிங் பண்ணால் நம்மளோட லாஸ்ட்டு டெஸ்டிங்கும் சக்ஸஸ் தான். ஓகே, ஸோ வாங்க போகலாம், போய் டெஸ்டிங் பண்ணிட்டு வரலாம். ஓகே, மைக் எடுத்துடுறேன். ஸோ ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைக் டெஸ்டிங், நாட் மைக் டெஸ்டிங், இது வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் டெஸ்டிங் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா லெவல் ஃபர்ஸ்ட். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணுறேன். எந்த மாதிரி நாய்ஸ் ரெடியூஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, இப்போ நான் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிவிட்டேன். ஃபஸ்ட் பிளிங்க் ஆகிடுச்சு. இப்போ வந்து லெவல் 1ல் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ வந்து பைக்கில் நிறையா போகுது. மேபி உங்களோட அந்த வாய்ஸு இல்லை அந்த நாய்ஸ் எந்த மாதிரி கேட்குன்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து மினிமல். திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் த நாய்ஸ் ரெடியூஷன். ஓகே, ஸோ இதில் வந்து இன்னொரு ரிமைனிங் லெவல் 2 அண்ட் தென் லெவல் 3 இருக்குது. ஸோ வி ஹேவ் டு செக் த லெவல் 2 அண்ட் தென் லெவல் 3. ஓகே, டன். எவ்ரிதிங் இஸ் டன். ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் வந்து நிறைய கார் வர ஆரம்பிச்சிருந்தால லெவல் 2 வந்து நம்ம ஆன் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ நான் இப்போ ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்து பிளிங்க் ஆகிடுச்சு. லெவல் 2 வந்து டர்ன் ஆன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து எந்த மாதிரி சவுண்ட்ஸ் இருக்குதுன்னு எனக்கு வந்து கிளியராக தெரியல. ஸோ எல்லாரும் பார்க்குறாங்க, அது இருந்தாலும் பரவாயில்ல. இட் இஸ் த கிளியர். மேபி யூ கேன் ஹியர் அபவுட் தட் த நாய்ஸ் அண்ட் தென் வாய்ஸ் அண்ட் எவ்ரி திங். பிகாஸ் நான் வந்து கார் போகிறதுக்கு பக்கத்தில் தான் நான் வந்து வீடியோஸை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நாய்ஸ் ரெடியூஷன் வந்து இப்போ உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நம்மளோட லெவல் 2 ஆஃப் டெஸ்டிங். ஓகே, நிறைய கார் வருது. லெவல் 3. ஓகே, ஸோ திஸ் இஸ் த லெவல் 3 ஆஃப் லெவல் 3. ஓகே, நான் வந்து லெவல் 3ல் வந்து நான் அடுத்த ப்ரெஸ் பண்ண போகிறேன். யா, ஐ ப்ரெஸ் த லெவல் 3. இப்போ எந்த மாதிரி நாய்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் ஆகுதுங்கிறதும் எனக்கு தெரியல. மேபி நாய்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். யா, லெட்ஸ் சி. நம்ம வந்து வீடியோவோட அவுட்புட் லாஸ்ட்டில் பார்த்தா தான் தெரியும். ஓகே ஓகே, மைக் நான் தப்பாக வச்சுட்டேன். ஸோ இதில் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸோட வழி என்னென்னு எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா அவுட்டோர் ஷூட்டில் வந்து மக்கள் வந்து என்ன மாதிரி வீடியோ கிளிக் பண்ணுறாங்க அப்படின்னு. பிகாஸ் நான் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ரெக்கார்டிங் டைமில். இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு ரெக்கார்டிங் த வீடியோஸ் ஃபார் த அவுட்டோர் ஷூட்னா. ஸோ நவ் ஐ கேன் ஃபீல் தட் த பெயின். ஏன்னா நம்ம வந்து கேமராவை எடுத்துகிட்டு மைக் எடுத்துகிட்டு மக்கள் முன்னாடி பேசுகிறது இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு ரெக்கார்ட் அ வீடியோ. நான் வந்து வீடியோஸ் எடுத்திருக்கேன். பட் நான் வந்து ப்ராப்பரான ஒரு யூடியூபர் கிடையாது. இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஐ ஆம் நாட் அ பெர்ஃபெக்ட் அன்பாக்சர் அண்ட் தென் இன்ஃப்ளூயன்சிங் அண்ட் தென் ரிவ்யூவர். ஓகே, ஸோ நான் வந்து வீடியோஸ் எடுத்திருக்கேன். அந்த வீடியோஸில் என்ன வருதுங்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க நம்மளோட ரெக்கார்டிங் எல்லாமே. டெஸ்டிங் எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ எவ்ரிதிங் இஸ் பெட்டர். ஸோ நான் வந்து கரெக்டாக எல்லாமே வந்து டெஸ்டிங் பண்ணனாங்கிறது எனக்கு தெரியல. நான் ரூமில் போய் எடிட் பண்ணி தான் நான் வந்து போடணும். ஸோ நான் எடிட் பண்ணி நான் வந்து எந்த மாதிரி ரெக்கார்டு இல்லை டெஸ்டிங்கில் எப்படி வந்திருக்கேங்கிறத நான் ஒரு வாட்டி ரீசேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இனிமேல் கொஞ்சம் ஹெவி டிராஃபிக் இருக்குது. நான் ஃப்ரண்ட் ஃபேஸிங்கில் வீடியோஸ் எடுத்துகிட்டு அந்த டைமில் நான் வந்து லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 ஸோ அந்த நாய்ஸ் ரெடியூஷன் டெஸ்ட்டை வந்து நான் வந்து டெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கி தான் நம்மளோட வீடியோ. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு காமெடி கண்டென்ட்டோட வீடியோவாக பார்க்கலாம், இல்லைனா என்னோடய ஜிம் vlog பற்றி நான் போடலான்னு இருக்கிறேன். ஸோ ஐ ஹேட் அஸ் லிட்டில் பிட் ஆஃப் ஓகே, இது தேவையில்லை. ஓகே, தேவையில்லை தானே. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த மைக்கில் பேசும்போது நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் ஆகிறேன், பிகாஸ் என்னோடய வாய்ஸ் வந்து ரொம்பவே கிளியராக எழுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு நல்ல வீடியோவோட நான் வந்து உங்களை டூ லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மை யூடியூப் சேனல். மை யூடியூப் சேனல் நேம் இஸ் 6.3. கண்டிப்பாக என்னோடய vlogs வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் காமெடியாகவும் கொஞ்சம் சொதப்பலாகவும் தான் இருக்கும். ஐ எம் நாட் அ பெர்ஃபெக்ட் யூடியூபர் அண்ட் தென் vlogger and then Insta influencer as well. Okay, so definitely I could change myself and then put some videos on there regularly and then maybe correcting myself and everything. Okay, so definitely நான் வந்து கரெக்டாக வீடியோ போடலான்னு பிளானில் இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் and then do like and share and subscribe to my YouTube channel. Yeah, let's see. So till then, bye from Rahul and then signing off 6.3. Tada, bye bye.